ஒரு காலத்தில் கோபால் மற்றும் மாதவன் என்ற இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் காட்டு வழியாக நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டியிருந்தது. கோபால் மிகவும் பேராசை குணம் கொண்டவன். ஆனால் மாதவன் நேர்மையானவனாகவும் எளிமையாகவும் இருந்தான். அவர்கள் நடந்து கொண்டிருக்கும்போது திடீரென்று கோபாலின் காலில் ஏதோ தட்டியது. குனிந்து பார்த்தபோது அங்கே ஒரு பழைய மண்பானை இருந்தது. ஆவலுடன் அதை திறந்து பார்த்தபோது உள்ளே முழுவதும் பளபளக்கும் தங்க நாணயங்கள் நிரம்பியிருந்தன. கோபால் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தான். பார்த்தாயா மாதவா, இந்தச் செல்வம் முழுவதும் எனக்குத்தான். நான் இனிமேல் ராஜாவைப் போல வாழ்வேன் என்று உற்சாகமாக கத்தினான். மாதவன் சிரித்தபடியே, கோபால், இவ்வளவு பெரிய புதையல் கிடைத்தது நமக்கிருவருக்கும் கிடைத்த அதிர்ஷ்டம் அல்லவா? நாம் இருவரும் நண்பர்கள், அதை பாதியாக பிரித்துக் கொள்ளலாமே என்று கேட்டான். ஆனால் கோபால் உடனே முகம் சுளித்தான். என்னது, உனக்கா பங்கு? நான் தான் முதலில் அதைக் கண்டெடுத்தேன், அதனால் இது முழுக்க முழுக்க எனக்குச் சொந்தம். உனக்கு ஒரு நாணயம் கூட தர முடியாது என்று பிடிவாதமாகச் சொன்னான். மாதவன் கோபாலின் பேராசையைக் கண்டு மனதுக்குள் சிரித்துக் கொண்டான். திடீரென்று அந்தச் சத்தம் கேட்டு அங்கே 3 கொள்ளையர்கள் ஈட்டிகளுடன் ஓடி வந்தார்கள். அவர்கள் கோபாலைப் பார்த்து, யாரெங்கே? கையில் என்ன இருக்கிறது? உடனே எல்லாவற்றையும் எங்களிடம் கொடுத்து விடுங்கள், இல்லையேல் உங்கள் இருவரையும் உயிரோடு விட மாட்டோம் என்று மிரட்டினார்கள். உடனே கோபால் பயத்தில் நடுங்கினான். கொள்ளையர்களுடன் சண்டையிட அவனால் முடியவில்லை. அப்போதுதான் அவன் நண்பன் மாதவனுக்கு செய்த துரோகம் நினைவுக்கு வந்தது. உதவி கேட்க மாதவனை திரும்பி பார்த்தான். ஆனால் மாதவன் அமைதியாக, கோபால், நீ இப்போதுதானே சொன்னாய், இந்தச் செல்வம் முழுவதும் எனக்குச் சொந்தம் என்று. இப்போது இந்த ஆபத்தும் இந்த கொள்ளையர்களும் கூட உனக்கு மட்டுமே சொந்தம். நீயே அவர்களைச் சமாளி என்று சத்தமாக கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்றான். பேராசையினால் மாதவனின் உதவியை இழந்த கோபால் செய்வதறியாமல் கொள்ளையர்களிடம் கெஞ்சினான். இறுதியில் அவன் வைத்திருந்த தங்க நாணயங்கள் அனைத்தையும் பறிகொடுத்துவிட்டு காயங்களுடன் மீண்டான். நீதி. பேராசையினால் ஒருபோதும் நண்பர்களின் உதவியை இழக்காதீர்கள். நல்ல நண்பர்கள் மட்டுமே உண்மையான செல்வம்.